படத்துல வர சவுண்ட் எஃபெக்ட் எல்லாம் எப்படி உருவாக்குறாங்கன்னு தெரியுமா? அதுலயும் குறிப்பா டைனோசர் சவுண்ட் எப்படி உருவாக்குவாங்க வாங்க பார்க்கலாம். நம்பர் 1, படத்துல குதிரையோட சவுண்ட் தெளிவா காட்டுவாங்க. உண்மையிலே அந்த சவுண்ட் குதிரையோட சவுண்ட் தான் நினைச்சீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. அப்ப எப்படி சவுண்ட் வருதுன்னு கேட்டீங்கன்னா 2 கொட்டாங்குச்சி மூலமா இந்த சவுண்டை கிரியேட் பண்றாங்க. நம்பர் 2, மூவிஸ்ல டைனோசர் சவுண்ட் பயங்கரமா ஆக்ரோஷமா இருக்கும். ஆனா இந்த சவுண்ட் எப்படி கிரியேட் பண்ணாங்கன்னா சவுண்ட் ஆர்டிஸ்ட் டைனோசரோட சவுண்ட் கிரியேட் பண்றதுக்கு கொஞ்சம் மங்கி சவுண்டையும் கொஞ்சம் லயன் சவுண்டையும் இன்னும் சில அனிமல் சவுண்டையும் சேர்த்து மெர்ஜ் பண்ணி எடிட் பண்ண சவுண்ட் தான் இந்த டைனோசர் சவுண்ட். நம்பர் 3, மூவிஸ்ல மழை பெய்யும் போது சவுண்ட் வரும்ல, அந்த சவுண்ட் கேட்டிருக்கீங்களா? இந்த சவுண்ட் மலையோட சவுண்ட் தான் இதுவரையும் நினைச்சிருந்தீங்கன்னா ஆனா அது மலையோட சவுண்ட் கிடையாது. அப்ப அது என்ன சவுண்ட்னு கேட்டீங்கன்னா நம்ம மீன் இல்லைன்னா கறி வறுக்கும் போது வர சவுண்ட் தான் படத்துல மலையோட சவுண்டா கேட்டிருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்காங்க.